Hi guys, hotel இருந்து செக் அவுட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாப் த பேர்ட்ஸ் பார்க் இன் கூர்க். யூஸ்வலாக நம்ம பார்க்குற பேர்ட்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு, பட் ஹானஸ்ட்லி இட்ஸ் நாட் ஒர்க்கிங். நெக்ஸ்ட்டாக நாங்கள் போனது தான் ஹேங்கிங் பிரிட்ஜ் மேலே நடக்கும்போது கொஞ்சம் த்ரில்லாக தான் இருந்துச்சு, பட் டோன்ட் வரி, இட்ஸ் கம்ப்ளீட்லி சேஃப் அண்ட் வெல் மெயின்டைன். ஆக்சுவலி இது மன்சூன் சீசன்னால மழை கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஸோ ரிவர்ஸ் எல்லாமே ஓவர் ஃப்ளோயிங் அண்ட் ரோட்ஸ் கூட பிளாக்காக தான் இருந்துச்சு. அதனால தான் வாட்டர் கலர் கூட இப்படி இருக்குது. ஸோ யார் எங்கே ட்ராவல் பண்ணாலும் சேஃபாக ட்ராவல் பண்ணுங்கள். நம்மளோட கூர்க் ட்ரிப்பில் மஸ்ட் விசிட் ஸ்பாட் தான் சிக்ஹால் Reservoir. ஏன்னா அந்த வேஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இட்ஸ் a perfect spot for some stunning photography நாங்க சொல்லணும். இந்த மாதிரி சைலண்ட் பிளேசஸ் விசிட் பண்ணும்போது we feel so connected to nature-ல. ஸோ அமேசிங்கான ஒரு ரோட் ட்ரிப்பாக தாங்க இருந்துச்சு. ஸோ நம்ம ஃபைனலாக டெஸ்டினேஷன் ரீச் ஆகிட்டோம். இதுதான் Chiklihole Reservoir டேம். ஃப்ரெண்டில் கொஞ்சம் வந்துட்டு நடக்கணும், ஸோ அதான் நம்ம வந்து நடந்து போயிட்டுருக்கோம். இந்த டேமோட டிசைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, லைக் கர்வ் ஷேப்பில். ஏன்னா ஹெவி ரெயின் டைம்லலாம் வாட்டரை வந்து ரிலீஸ் பண்ணும்போது வாட்டர் ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எல்லா டைப் ஆஃப் டேம்லேயுமே இப்படி தான் ஸ்பில்வே ஸ்ட்ரக்சரில் தான் இருக்கும். ஸோ இங்கே என்னென்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு கர்வ் ஷேப்பில் பார்க்குறேன். ஸோ அது ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. ஸோ ஃபைனலி ஹோப் யூ என்ஜாய் திஸ் பியூட்டிஃபுல் பிளேஸ் அண்ட் டோன்ட் forget to like, comment and subscribe for more travel adventures and food vlogs. See you soon guys.